ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய யூகே ஃபார்ம் நுவர எலிய. அதாவது ஸ்ரீலங்காவில் கடல் மட்டத்திலிருந்து அதிக உயரமான இடத்துல தான் பேசுகிறேன். நுவர எலிய சாந்திபுர என்ற இடத்துல இருந்து தான் நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. இது என்னோடய ஃபார்ம், சின்ன ஃபார்ம். பாருங்கள், பலதரப்பட்ட ஒரு சில கோழிகள், அதாவது ரொம்ப இல்லை, ஒரு 6 வெரைட்டிஸில் கோழி வளர்த்துட்ருக்கேன். அதில் பிரதானமாக வந்து கடகநாத் வளர்க்குறேன். கடகநாத் சம்மந்தமாக தான் நான் முதல்ல உங்களுக்கு பேச போகிறேன். அதாவது கடகநாத் சம்மந்தமாக பேசுகிறதுக்கு முதல்ல நீங்கள் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுருந்தா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் ஆகும். எனவே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நம்ம கடகநாத்னா என்னென்னு பார்ப்போம். இவங்க எங்கே உருவாக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்ப்போம். இவங்க வந்து இந்திய மத்திய மாநிலத்தில் உருவாக்கப்பட்ட கோழி. இவங்க வந்து ஃபுல்லாகவே கருப்பாக தான் இருப்பாங்க. பாருங்கள், முழுமையாகவே கருப்பாக தான் இருப்பாங்க. இவங்களோட இறைச்சலாமே கருப்பாக தான் இருக்கும். கால்கள் சாம்பல் நிறத்தில் இருக்கும். கொண்டைகள் இளசிவப்பு நிறத்தில் இருப்பாங்க. பாருங்கள், என்னோடய மகன் வராது, சாப்பாடு எடுத்து எடுத்துகிட்டு வர சொல்லி சொன்னேன் உங்களுக்கு போடுறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணலாம். மெத்தட் தான் மேக் தான் பர்ஃபெக்ட். இவங்க இந்தியாவில் வந்து பல பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டால், கருங்கோழி, நாட்டுக்கருப்பு கோழி, கருங்கால் கோழி, காலாமசி என்ற பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்காங்க. காலாமசி இந்த பெயர்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டது கூட இல்லை. அதை ஸ்ரீலங்காவில் வந்து கடக்நாத் அப்படிங்கிற பெயரில் தான் நம்ம வந்து கூப்பிட்றோம். ஏன்னா எல்லா இடமே கடக்நாத்னு தான் சொன்னதாக தெரியும். இவங்க வந்து நிறைய இடத்துல இவங்களை வளர்க்குறது வந்து குறவு. நிறைய பேர்த்துக்கு தெரியாது இப்படி ஒரு கோழி இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. இவங்களையே உருவாக்குறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு முட்டை கிளம்புலேருந்து கொண்டு வந்து இங்குபேட்டரில் வச்சு தான் அவங்கள உருவாக்குனேன். இவங்க வந்து பல நோய்களுக்கு வந்து மருந்தாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது சித்த மருத்துவ காலத்தில் வந்து இவங்களை வந்து நோய்களை தீர்க்கும் மருந்தாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த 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 கோழி இறைச்சியை வந்து சிரங்கு, வாதம், குட்ட நோய், வாயு, மூலம், ஆண்களோட வீரியத்தன்மை அதிகரிக்கிறதுக்காக அந்த காலத்துலேயும் வந்து இந்த இறைச்சியை பயன்படுத்தியிருக்காங்க. எனவே தயவுசெய்து நீங்கள் முடிஞ்சால் எல்லாமே இந்த மாதிரி கோழிகளை வீட்டில் ஒரு 2 கோழி சரி வளர்க்க பாருங்கள். இந்த முட்டைகள் வந்து சின்னவங்களுக்கும் சரி, முதியோர்களுக்கும் சரி, எலும்பு நோய்களுக்கும் மிக சிறந்தது. அதனால தான் நான் அந்த கோழிகளை நான் உருவாக்குனேன். ஏன்னா என்னோடய ஆசை வந்து நுவரெலியில் இந்த மாதிரி கோழிகளை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு எய்மில் தான் இவங்களை வந்து நான் உருவாக்கியிருக்கேன். இது சேவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 கிலோ மாதிரி இருப்பாங்க. பெண் கோழி, அதாவது பெண் கோழி, பொட்டைக்கோழின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு நோய் வர்றது குறைவு. அதாவது நம்ம பிராய்லர் கோழி அந்த மாதிரி கோழிகள்லாம் வளர்த்தோம்னா அவங்களுக்கு நாங்கள் வெக்சின் கொடுக்கணும். இவங்களுக்கு பெரிய அளவு வெக்சின் கொடுக்குறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு உடம்புலேயே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கனால இவங்களுக்கு நம்ம வெக்சின் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பூச்சி மருந்தும்
அதாவது மழை காலங்களில் வந்து கனாடெக்சில் கொடுக்கலாம். மற்றபடி இவங்களுக்கு நோய் வர்றது மிகவும் மிக குறைவு. அதாவது 95% உங்களுக்கு நோய் வர்றது 99% சொல்லலாம். 99% உங்களுக்கு நோய் வர்றது சரியான குறைவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட நான் முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் என்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்காங்க பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். அவங்களோட கோழி குஞ்சுகள் அவங்க நிறைய வச்சுருக்கேன். வாங்குகிறவங்க கால் பண்ணலாம். இது நான் ஃபேஸ்புக்லாம் போட்டிருக்கேன்.